இன்னைக்கு நம்ம சேனல்ல காஜு கட்லி எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போறோம். அதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவை அப்படி நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். நான் வந்து முந்திரி பருப்பு வந்து 250 கிராம் 1/4 கிலோ எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து ஒரு 2 மணி நேரம் நான் ஊற வச்சிருக்கேன். எக்ஸாக்ட்டா 2 மணி நேரம். அதுக்கு அப்புறமா வந்து பவுடர் சுகர் அதாவது சீனி தான். சீனியை வந்து நல்லா திரிச்சு சலிச்சு எடுத்து வச்சிருக்கேன். இது வந்து 200 கிராம். அதுக்கு அப்புறமா சில்வர் லீஃப். சில்வர் லீஃப் எடுத்து வச்சிருக்கேன். நான் ஊற வச்சதுக்கு அப்புறமா அதை வந்து ஒரு 2 டைம் நல்லா அலசி எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி இதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா blend பண்ணி எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து நான் blend பண்ணி எடுத்துக்க போகிறேன். blend பண்ணும்போது ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நான் தண்ணி ஊற்றுவேன். நீங்களும் அதே மாதிரி ஊற்றிக்கோங்க. நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதே மாதிரி நீங்களும் அரைங்க. இடையில கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது 3 ஸ்பூன் இல்லைன்னா 4 ஸ்பூன் அவ்வளோதான். அதுக்கு மேலே சேர்க்காதீங்க. ரொம்ப தண்ணி அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி பேஸ்டாட்டம் இருக்கணும். அரைச்சதை இந்த மாதிரி ஒரு கடாயில் கேஸை சிம்மில் வச்சுட்டே பண்ணுங்கள். போட போகிறேன். கேஷ்யூ பேஸ்ட் போட்டதுக்கப்புறமா சுகர் பவுடர் சுகரையும் தட்டிடுங்க. நல்லா கலரிட்டே இருங்க. இப்போ வந்து நல்லா இதாயிருச்சு. இந்த மாதிரி வரணும். நம்ம ஜார்லேருந்து எடுத்து போட்டுட்டோம்ல அதே மாதிரி தான் நம்ம சுகர் போட்டதுக்கப்புறமா கிண்டினதுக்கப்புறமா இந்த மாதிரி வரணும். இந்த மாதிரி சட்டியில் பிடிக்கவே கூடாது. பாத்திரத்தில் நல்லா கிண்டுனா இப்படி வரணும். இப்படி ஒன்று மேலே ஒன்று அப்படி போட்டிங்கன்னா அப்படி வரணும். இந்த ஸ்டேஜில் கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. நான் வந்து இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே சூடாகவே இதை தட்டிடுங்க. தட்டிட்டு இப்படி உருட்டி பாருங்கள். அது உருண்டை வரணும். ரொம்ப சுடுது. சூடாகவே உருட்டி பாருங்கள். இப்படி உருண்டை மாதிரி வரணும். இந்த மாதிரி பால் மாதிரி வரணும். அப்படின்னா தான் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் எடுத்துருக்கீங்க. இப்போ வந்து நல்லா மடக்கி அழுத்தம் கொடுங்க. இந்த மாதிரி கையை வச்சு அழுத்தம் கொடுங்க. இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்ததுக்கப்புறமா இப்படி ஆயிரும். வலுவலுன்னு ஆயிரும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் ஆறட்டும். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் தேய்ச்சிக்கோங்க. சப்பாத்தி கட்டை வச்சு லைட்டாக ஷேப்புக்காக தேய்ச்சிக்கோங்க. நான் தேய்ச்சிட்டேன். இப்போ வந்து சில்வர் லீஃப் இருக்குல்ல, இதை வந்து இதில் வைக்க போகிறேன். சில்வர் லீஃப் ஒட்டினதுக்கப்புறமா நான் பீஸ் போட்டு எடுத்துக்கிறேன். நான் நல்லா பீசஸ் போட்டு வச்சுக்கிட்டேன். ஆறுறதுக்கு முன்னாடியே வந்து பீசஸ் போட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா போட முடியாது. ஆறிடுச்சுன்னா போடவே முடியாது. சூடாக இருக்கும்போதே என்ன பண்ணுங்கள், பீஸ் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நம்மளோட காஜு கட்லி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் ரிப்ளை பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் அவர் சேனல். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.